ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்லாம் வலைக்கும். வெல்கம் பேக் டு ஜுமானாஸ் குக்கிங். எல்லாருக்கும் என்னுடைய ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப் டே அதுவுமா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் என்னுடைய ரெசிபியை எடுத்து ஜுமானாஸ் குக்கிங்க்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய வீட்டில் என்னுடைய ஜுமானாஸ் குக்கிங்கில் சேனலில் இருந்து உங்களுக்கு பிடிச்சமான ரெசிபீஸை செஞ்சு எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் நான் நெக்ஸ்ட் மந்த் எல்லாருக்காகவும் நான் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய இமெயில் அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். எனக்காக இவ்வளோ அழகாக உங்கள் வீட்டில் செஞ்சு ஃபோட்டோ சென்ட் பண்ணிவிட்ட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்காக ரொம்பவும் தேங்க் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் எப்போயுமே ஜுமானாஸ் குக்கிங்காக சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே.